சேலம் மாவட்டத்தில் சற்று முன்பு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இது ரெக்டார் அளவில் 3.3 ஆக பதிவாகிருக்கு. இதன் காரணமாக சேலம் மாவட்டத்தில் யாரும் நெருக்கமான கட்டிடங்களை இருக்க வேணாம் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இயற்கை இடர்பாடுகள் குறித்த தகவலுக்கு 1077 என்ற எண்ணிற்கு அழைக்குமாறு சொல்லியிருக்காங்க. கண்ணாடி, ஜன்னல், கதவு இதன் அருகிலெல்லாம் இருக்க வேணான்னு மக்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுவே சேலத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது முதல் முறையாகும். இதற்கு முன்னாடி சென்னையில் நம்ம தமிழ்நாட்டில் நிலநடுக்கம் லாஸ்ட் இயர் வந்திருக்கு. இதுதான் தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு 2வது முறை நிலநடுக்கம் சிறிய அளவில் ஏற்பட்டிருக்கு. நிலநடுக்கம் எப்போ மனிதர் பாதிக்கும்னா 8 இல்லை 7 அந்த ரேஞ்சில் வர்றப்ப தான் பெரிய அளவில் பாதிக்கும். இது ஒரு சிறிய அளவிலான நிலநடுக்கமே இருந்தாலும் மாவட்ட நிர்வாகம் பாதுகாப்புக்காக மக்களை நெருக்கமான கட்டிடம் மற்றும் கதவு, ஜன்னல் இதன் அருகிலெல்லாம் இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் பாதுகாப்பாக இருக்க சொல்லி அறிவிச்சிருக்காங்க.